Good morning, students. Today we are going to see about 1.2 sexual reproduction in class 12 biology. For sexual reproduction, அப்படினாவே நமக்கு தெரியும். It involves the formation of male and female gametes. So a male gamete will be formed and female gamete will be formed. Either by the same individual, so ஒரே parentல இருந்து ரெண்டு gamete produce பண்ணலாம், or by different individuals of the opposite sex. So different individuals, ஒன்று வந்து male parentாக இருக்கும், இன்னொன்று female parent. Male parent male gamete produce பண்ணுவோம், female gamete female parent produce பண்ணுவோம். So இந்த மாதிரி அதோட டெஃபினேஷன் கொடுத்தாச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் த்ரீ லைன்ஸ். அப்போ இந்த கேமஸ் என்ன பண்ணும் அப்படின்னா, தே ஃபியூஸ், ஒன்னோட ஒன்று இணையும், டு ஃபார்ம் த ஜைகோட் விச் டெவலப்ஸ் டு ஃபார்ம் த நியூ ஆர்கானிசம்ஸ். இட் இஸ் அன் எலாபரேட், இது வந்து ஒரு எலாபரேட்டான காம்ப்ளெக்ஸான ப்ராசஸ்ஸு, அந்த அதே மாதிரியும் ஸ்லோவாக நடக்கக்கூடிய ப்ராசஸ் ஆஸ் கம்பேர்ட் டு த ஏசெக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன். ஸோ பிகாஸ் ஆஃப் த ஃபியூஷன் ஆஃப் மேல் அண்ட் ஃபீமேல் கேமெட்ஸ், மேல் அண்ட் ஃபீமேல் கேமெட்ஸ் ஃபியூஸ் ஆகிறனால sexual reproduction appo it results in offsprings. Offsprings na younger ones, new born baby mari. Appo adu vandu eppadi irukum appadina, that are not identical to the parents, adanudaya parents madri irukadu, or amongst themselves, so adanudaya species la iruka mariyum irukadu. It will be unique, so and the uniqueness idil irundhu varudhu appadina because of union of male and female gametes. And a study of diverse organisms, plant, animals or fungi show that though they differ so greatly in their external morphology velipura thottathile romba different ah irukum, internal structure la different ah irukum, physiology la different ah irukum when it comes to sexual mode of reproduction, surprisingly they share a similar pattern. So adanudaya pattern mathram ore mari irukum appindranga. Adu enna nu solli nama discuss panna porom. What are the features which is common to these diverse organisms? So all the organisms have to reach a certain stage of growth and maturity in their life. So adukkena ovvoru valarchi irukku, appuram adu maturity, adu mudirnda tanmai varum appindranga, before they can reproduce sexually. Sexually reproduce pandradhukku munnadi they will grow fully appindranga. That period of growth, and the growth பீரியடுக்கு என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா ஜுவனைல் ஃபேஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இட் இஸ் ஆல்சோ நோன் அஸ் வெஜிடேட்டிவ் ஃபேஸ். ஸோ த க்ரோத் ஃபேஸ் கேன் பி கால்ட் அஸ் ஜுவனைல் ஃபேஸ் ஒரு வெஜிடேட்டிவ் ஃபேஸ் இன் த பிளான்ஸ். ஸோ இந்த ஃபேஸை வந்து வேரியபிள் டியூரேஷனாக இருக்கும் ஒவ்வொரு ஆர்கானிசம்க்கு தகுந்த மாதிரி. ஸோ எண்ட் ஆஃப் த ஜுவனைல் வெஜிடேட்டிவ் ஃபேஸில் என்ன இருக்கும், ரீப்ரொடக்டிவ் ஃபேஸ் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றாங்க. த எண்ட் ஆஃப் த ஜுவனைல் ஃபேஸ் விச் மார்க்ஸ் த பிகினிங் ஆஃப் த ரீப்ரொடக்டிவ் ஃபேஸ் can be seen clearly in the higher plants. Higher plants la the reproductive phase oda beginning e nama paakalam when they come to flower. So inge oru question ketirukanga, how long it takes for marigold, rice, wheat, coconut and mango plant to come to flower. Idhila marigold, rice, wheat idellame annual plants, they will begin to flower after 3 months. Oru 3 maasla poo pooka aarambikkum. So adoda reproduction time begin aayirchu. Coconut and mango plants adala vandu perennial plants. So they will be flowering at different period of time. For example, நம்ம mango plant எடுத்துட்டோம்னா 3 to 6 years எடுத்துக்கும். அதே நம்ம coconut plant எடுத்துக்கலாம் அப்படின்னா 7 years ஆகும் flower பண்ணுறதுக்கு. So some plants-ல வந்து more than once, ஒரு டைம் தவிர இன்னொரு டைமும் வந்து பூ பூக்கும். அப்போ வாட் வுட் யூ கால் த இன்டர் ஃப்ளாரிங் பீரியட்? ஸோ அந்த ரெண்டு பூ பூக்கிறதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய பீரியடை நம்ம மெச்சூர் ஃபேஸ்னு சொல்லுவோமா, ஜுவனைல் ஃபேஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோமா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஏன்னா ஒரு டைம் ஃப்ளார் ஆச்சு அப்படின்னா அது மெச்சுரேஷன் ஃபேஸை பாஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஆஃப்டர் பாசிங் த மெச்சுரேஷன் ஃபேஸ் இட் ஃப்ளார்ஸ் ஒன்ஸ். ஸோ அப்போ ஃபார் ஃப்ளாரிங் ஃபார் த நெக்ஸ்ட் டைம் திரும்ப அந்த பிளான்ட் வந்து அதை ப்ரிப்பேர் பண்ணிக்கும். அந்த ஃபர்தர் டெவலப்மெண்ட் இருக்கிறனால அந்த ஃபேஸ்க்கு நம்ம திரும்பி வீல் பி காலிங் இட் அஸ் ஜுவனைல் ஃபேஸ் அகெயின். ஸோ அடுத்தது என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம ஏரியாவில் இருக்கக்கூடிய ட்ரீஸை அப்சர்வ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ டூ தே ஃப்ளார் டியூரிங் த சேம் மந்த் இயர் ஆஃப்டர் இயர், ஒரே மாதிரி மந்தில் ஃப்ளார் ஆகுதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சம்டைம்ஸ் எஸ், அதாவது த அவைலபிலிட்டி ஆஃப் ஃப்ரூட்ஸ் லைக் மேங்கோ, ஆப்பிள், ஜாக் ஃப்ரூட் எக்ஸட்ரா இஸ் சீசனல். நம்மளுக்கு எல்லாமே தெரியும் இதெல்லாம் சீசனல் ஃப்ரூட்ஸ் தான். மேங்கோவும் குறிப்பிட்ட மந்தில் தான் வந்து ஃப்ளார் ஆகும், ஆப்பிள், ஜாக் ஃப்ரூட் எல்லாமே. ஸோ ஆர் தேர் சம் பிளான்ஸ் தட் ஃப்ளார் த்ரூ அவுட் த இயர் அண்ட் சம் அதர்ஸ் தட் ஷோ சீசனல் ஃப்ளாரிங்? எஸ் அஃப்கோர்ஸ். ஸோ சில பிளான்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா த்ரூ அவுட் த இயர் ஃப்ளார் ஆகிட்டு இருக்கும், சிலது வந்து சீசனலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ பிளான்ஸில் ஆனுவல் அப்படின்னா 1 இயர் குள்ளாராக ஃப்ளார் ஆகி அது மெச்சுரேஷன் முடிஞ்சு
ஃப்ரூட்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் டெட் ஆயிடுறது. பைனியல்னால் வித்தின் 2 இயர்ஸ் தேல் ஹாவ் அ வெஜிடேட்டிவ் அஸ் வெல் அஸ் ரீப்ரொடக்டிவ் அண்ட் சினசின் ஃபேஸ். இதே நம்ம பெரினியல் பிளான்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா இட் இஸ் வெரி டிஃபிகல்ட் டு டிஃபைன் தீஸ் ஃபேஸஸ், அதாவது இந்த பீரியடில் வெஜிடேட்டிவ், இது ரீப்ரொடக்டிவ், இந்த சினசின் ஃபேஸ் வரும் அப்படின்றத டிஃபைன் பண்ண முடியாது. சில பிளான்ஸ், ஃபியூ பிளான்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா தே ஹாவ் அன் அன்யூஷுவல் ஃப்ளாரிங் ஃபினோமினான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள் பேம்பூ ஸ்பீஷஸில் என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரே ஒரு டைம் லைஃப் டைமில் பூக்கும், அதுவும் 50 to 100 இயர்ஸ்க்கு அப்புறம் பூத்துட்டு நிறைய நம்பர் ஆஃப் ஃப்ரூட்ஸை கொடுத்துட்டு இறந்துரும். அதே அனதர் பிளான்ட் பார்த்தோம் அப்படின்னா ஸ்ட்ராபிலாந்தஸ் குந்தியானா, அதாவது நீலா குறிஞ்சி அப்படின்ற ஃப்ளவர் வந்து 12 இயர்ஸில் பூ பூக்கும். ஸோ ஆஸ் மெனி ஆஃப் யூ வுட் நோ, இந்த பிளான்ட் வந்து எப்போ பூக்கும் அப்படி கடைசியாக பூத்துச்சுன்னா செப்டம்பர் அக்டோபர் 2006 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது நிறைய பூக்கும்போது மாஸ் ஃப்ளாரிங் டிரான்ஸ்ஃபார்ம்டு லார்ஜ் ட்ராக்ஸ் ஆஃப் ஹில்லி ஏரியாஸ் கேரளாவில், அந்த மாதிரி அப்படியே ஃபுல்லாக அப்படியே ப்ளூ ஸ்ட்ரெச்சஸாக கவர் பண்ணியிருக்கு ஹில்லி ஏரியாஸில், கர்நாடகாவில், தமிழ்நாடில், அண்ட் அட்ராக்டட் அ லார்ஜ் நம்பர் ஆஃப் டூரிஸ்ட். அதே மாதிரி அனிமல்ஸில் பார்த்தோம்னா ஜுவனைல் ஃபேஸ்க்கு அப்புறம் நிறைய மார்ஃபாலஜிக்கல் அண்ட் ஃபிசியாலஜிக்கல் சேஞ்சஸ் நடக்குது அப்படின்றாங்க. எதுக்கு முன்னாடி? ஆக்டிவ் ரீப்ரொடக்டிவ் பிஹேவியர்க்கு முன்னாடி. அந்த ரீப்ரொடக்டிவ் ஃபேஸ் அப்படின்றது இட் இஸ் ஆல்சோ ஆஃப் வேரியபிள் டியூரேஷன் இன் டிஃப்ரெண்ட் ஆர்கானிசம்ஸ். கேன் யூ லிஸ்ட் த சேஞ்சஸ் சீன் இன் ஹியூமன் பீயிங்ஸ் திட் ஆர் இண்டிகேட்டிவ் ஆஃப் ரீப்ரொடக்டிவ் மெச்சூரிட்டி? ரீப்ரொடக்டிவ் மெச்சூரிட்டிக்காக இருக்கக்கூடிய சேஞ்சஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அமாங் த அனிமல்ஸ், எக்ஸாம்பிள் பேர்ட்ஸ், டூ தே லெக்ஸ் எலே எக்ஸ் ஆல் த்ரூ அவுட் த இயர் ஆர் இட் இஸ் சீசனல் ஃபினோமினான்? அஃப்கோர்ஸ் இட் இஸ் அ சீசனல் ஃபினோமினான். வாட் அபவுட் அதர் அனிமல்ஸ் லைக் ஃப்ராக்ஸ் அண்ட் லிசார்ட்ஸ்? லிசார்ட்ஸும் ஃப்ராக்ஸும் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ பேர்ட்ஸ் வந்து நேச்சுரில் லிவ் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா அது எக்ஸ் என்ன பண்ணும், சீசனலி தான் லே பண்ணும். வெரஸ் பேர்ட்ஸ் இன் கேப்டிவிட்டி, அதாவது நம்ம க்ரோ பண்ணக்கூடியது ஃபார்ம்ஸில் க்ரோ பண்ணக்கூடிய பேர்ட்ஸ் ஆர்டிஃபிஷியல் கண்டிஷன்ஸில், தே ஆர் மேட் டு லே எக்ஸ். நம்ம எக்ஸை வந்து லே பண்ண வைக்கிறோம் த்ரூ அவுட் த இயர். So in this case, laying eggs is not related to reproduction, but it is commercial exploitation for human welfare. So normally reproduce பண்ணுறதோடு நம்ம அதிகமாக பண்ண வைக்கிறோம், எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறோம், உபயோகப்படுத்திக்கிறோம். The females of placental mammals exhibit cyclical changes in the activities of ovaries and accessory ducts as well as hormones during the reproductive phase. So நார்மலாக பிளாசண்டா இருக்கக்கூடிய மேமல்ஸில் எப்போவும் நிறைய சேஞ்சஸ் நடக்குது. ஓவரீஸில் சேஞ்சஸ் நடக்குது, அக்சசரி டக்ஸில் சேஞ்சஸ் நடக்குது, ஹார்மோன்ஸு சேஞ்சஸ் நடக்குது. நான் ப்ரிமேட் அனிமல்ஸ் அப்படின்னா சம் ஆஃப் தி அனிமல்ஸ் விச் இஸ் ஹேவிங் அ லெஸ் திங்கிங் எபிலிட்டி, அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா தே ஹாவ் அ டெய்ல் இருக்கக்கூடிய அனிமல்ஸாக இருக்கலாம், அதோடய ஷோல்டர் அண்ட் ஹிப் வந்து தே இல் நாட் ஷோ மூமெண்ட்ஸ், அந்த மாதிரி இருக்கக்கூடிய நான் ப்ரிமேட்ஸ், அதாவது கவு, ஷீப்பு, ராட்டர், டியர்ஸ், அதில் வந்து சைக்ளிக்கல் சேஞ்சஸ் நடக்கிறத ஈஸ்ட்ரஸ் சைக்கிள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேரஸ் இந்த ப்ரிமேட்ஸ், இப்போ நான் ப்ரிமேட்ஸை வந்து நம்ம கவு, ஷீப், ராட்டன் எக்ஸாம்பிள் பார்த்தோம். ப்ரிமேட்ஸ் அப்படின்னா இதில் வந்து ஹையர் இன்டெலிஜென்ஸ் இருக்கக்கூடிய அனிமல்ஸு, இதனுடைய லிம்ஸில் அதாவது ஃபிங்கர்ஸில் பார்த்தோன்னா ஃப்ளாட் நெயில்ஸ் இருக்கும், அதே மாதிரி கிளாவிக்கல் காலர் போன் இருக்கக்கூடியதாக இருக்கும், ஹிப்பெல்லாம் மூமெண்ட் இருக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ எக்ஸாம்பிள் மங்கி, ஏப்ஸ் அண்ட் ஹியூமன், அதோடைய ஓவரியல் சேஞ்சஸ் சைக்ளிக்கல் சேஞ்சஸ் வந்து மென்ஸ்ட்ரல் சைக்கிள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ சில மேமல்ஸ் வந்து நேச்சுரல் வயல் கண்டிஷன்ஸில் க்ரோ ஆச்சு அப்படின்னா அவங்களோட ஃபேவரபிள் சீசன்ஸில் மாத்திரம்தான் ரீப்ரொடக்டிவ் ஃபேஸ் நடக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய மேமல்ஸ் வந்து சீசனல் ப்ரீடர்ஸ் அப்படின்னு பார்க்குறோம். சில மேமல்ஸ் வந்து தே ஆர் ரீப்ரொடக்டிவ் ஆக்டிவ் த்ரூ அவுட் தேர் ரீப்ரொடக்டிவ் ஃபேஸ், ரீப்ரொடக்டிவ் ஃபேஸ் ஃபுல்லாக வந்து ஆக்டிவாக இருப்பாங்க, அவங்களை கண்டினியூஸ் ப்ரீடர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ தட் வி ஆல் க்ரோ ஓல்டு, நம்ம எல்லாருமே வந்து ஓல்டு ஆகிட்டு இதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் வாட் இஸ் மீன் பை க்ரோயிங் ஓல்டு, வயசாகிறதுனா என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. த எண்ட் ஆஃப் த ரீப்ரொடக்டிவ் ஃபேஸ். ஸோ ரீப்ரொடக்டிவ் ஃபேஸோட எண்டில் வந்து என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா இட் இஸ் கன்சிடர்ட் அஸ் ஒன் பேராமீட்டர் ஆஃப் செனசின்ஸ் ஆர் ஓல்டேஜ், அதை வந்து ஓல்டேஜுக்கான ஒரு பேராமீட்டராக சொல்கிறாங்க. தேர் ஆர் கான்கோமிட்டன் சேஞ்சஸ் இன் த பாடி. ஸோ நம்ம பாடியில் நிறைய அதில் சேஞ்சஸ் இருக்கும், ஸ்லோயிங் ஆஃப் மெட்டபாலிசம் இருக்கும் நம்ம அந்த லாஸ்ட் ஃபேஸ் ஆஃப் த லைஃப் ஸ்பேனில், அப்போ அல்டிமேட்லி இட் லீட்ஸ் டு டெத் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ பிளான்ட்டு, அனிமல்ஸ், ஹார்மோன்ஸ் எல்லாமே வந்து தே ஆர் ரெஸ்பான்சிபிள் ஃபார், இன் போத் பிளான்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸ் ஹார்மோன்ஸ் தான் வந்து தே ஆர் ரெஸ்பான்சிபிள் ஃபார் டிரான்சிஷன் பிட்வீன் த
ஃபேஸஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த ஹார்மோன்ஸில் நடக்கக்கூடிய இன்டராக்ஷன் அண்ட் சர்டன் என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ் வெளிப்புற காரணிகள் இதெல்லாமே என்ன பண்ணுது அப்படின்னா தே வில் ரெகுலேட் த ரீப்ரொடக்டிவ் ப்ராசஸ் அண்ட் அசோசியேட்டட் பிஹேவியரல் எக்ஸ்பிரஷனும் இந்த ஆர்கானிசம். ஸோ தேர் ஆர் சம் ஈவெண்ட்ஸ் இந்த செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன். ஸோ நம்ம மெச்சுவர் ஆனதுக்கப்புறம் எல்லா செக்ஷுவலி ரீப்ரொடியூசிங் ஆர்கானிசமும் ஈவெண்ட்ஸ் நடக்குது, ப்ராசஸஸ் இருக்குது, அதுக்கு வந்து ஒரு சில ரிமார்க்கபிள் சிமிலாரிட்டி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஈவன் தோ தேர் ஸ்ட்ரக்சர்ஸ் ஆர் டிஃப்ரெண்ட், the structures involved in the sexual reproduction is different. The events of the sexual reproduction is complex. Complex ஆக இருந்தாலும் they follow a regular sequence அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த என்னென்ன சீக்வன்ஸ்னால் இனிஷியலி இட் இஸ் கேரக்டரைஸ்டு பை ஃபியூஷன் ஆஃப் த மேல் அண்ட் ஃபீமேல் கேமெட். மேல் அண்ட் ஃபீமேல் ஃபியூஸ் ஆகும், ஃபார்மேஷன் ஆஃப் ஜைகோட் அப்படின்றது நெக்ஸ்ட் சீக்வன்ஸ். அடுத்தது எம்ப்ரியோஜெனசிஸ், எம்ப்ரியோ வந்து எப்படி க்ரோ ஆகுது அப்படின்னு. அப்போ அந்த நம்மளோட கன்வீனியன்ஸுக்காக ஒரு மூணு ஸ்டேஜஸாக பிரிச்சிருக்காங்க. ப்ரீ ஃபர்டிலைசேஷன், ஸோ ஃபர்டிலைசேஷனுக்கு முன்னாடி நடக்கக்கூடியது, ஃபர்டிலைசேஷன் தட் இஸ் ஃபியூஷன் நடக்கக்கூடியது, போஸ்ட் ஃபர்டிலைசேஷன் ஃபியூஷன் நடந்ததுக்கப்புறம் என்ன ப்ராசஸ் நடக்குது அப்படின்னு சொல்லி ஈவெண்ட்ஸ் வந்து டிஸ்டிங்க்ட் ஸ்டேஜஸாக பிரிச்சிருக்காங்க. ஸோ தட்ஸ் ஆல் ஃபார் டுடே ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ நம்ம ஈவெண்ட்ஸ் இன் செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் பற்றி பார்த்துருக்கோம். அதுக்கு முன்னாடி என்னென்ன ஃபேஸஸ் இருந்துச்சு, ஜுவனைல் ஃபேஸ் இருந்தது, ரீப்ரொடக்டிவ் ஃபேஸ் இருந்துச்சு, அப்புறம் செனசன்ட் ஃபேஸ் எப்படி ரீச் ஆச்சு அப்படின்றத பற்றி நம்ம ஒரு சின்ன கேப் சின்ன ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்தோம். அண்ட் நீ நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம ப்ரீ ஃபர்டிலைசேஷன் ஈவெண்ட்ஸ் பற்றி பார்க்கலாம். தேங்க்யூ.